நொய்யல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் ஆற்றங்கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை காரணமாக கடந்த சில நாட்களாக கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழையால் நொய்யல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நொய்யல் ஆற்றின் முதல் தடுப்பணையான சித்திரை சாவடி அணைக்கட்டில் தண்ணீர் நிரம்பிய நிலையில் பேரூர் நொய்யல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பேரூர் பொதுமக்கள் ஆற்றில் இறங்க வேண்டாம் எனவும் நொய்யல் ஆற்றின் கரையோரம் வசிக்கும் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கோவை மாநகரில் உள்ள செல்வ சிந்தாமணி குளம் முழுவதுமாக நிரம்பியுள்ளதால் பாதுகாப்பான அளவிற்கு நீரை வெளியேற்றுமாறு மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார்.